இதுவரைக்கும் சிவா ஆடியோஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோ ஆடியோ, அதாவது பார்த்திங்கன்னா வீடியோ சேர்ந்து ஹெச்டிஎம்ஐயில் அவுட்புட் வர மாதிரி ஸ்டீடியோ ஆம்பிளிஃபையர் லெஃப்ட்டு ரைட்டு சப்வூஃபருங்க. சப்வூஃபர் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி ஸ்பீக்கரில் ஊஃபரு, அது கூட பார்த்திங்கன்னா மிட்டு, அப்புறம் ஃபுல் ரேஞ்சு ஸ்பீக்கரு, டியூட்ரு எல்லாமே A to Z அதில் இருக்குது. ஊஃபரோட அந்த 2 பாக்ஸுக்கு மட்டும் கஸ்டமைஸ்டாக பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கஸ்டமைஸ்டு ஸ்டீடியோ ஆம்பிளிஃபையரு ஹை எண்டு ரிசீவர் தான் நம்ம அதாவது அசம்பிள் பண்ண ரிசீவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கும்போது என்னென்னா இந்த ஸ்பெக்ட்ரம் தான். விஎஃப்டி ஸ்பெக்ட்ரம் போட்டிருக்கோம். ஸ்டீடியோவில் பார்த்திங்கன்னா மிட்டு, பேஸு, ட்ரிபிள் 3 அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஜிடெக் ஆடியோவோட ஒரு எஸ்எம்டி போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி லெஃப்ட்டு ரைட்டுக்கு பார்த்திங்கன்னா டிரான்சிஸ்டரு, ஒரிஜினல் டிரான்சிஸ்டர் காம்போ தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சப்வூஃபருக்கு அதே மாதிரி தான் டிரான்ஸ்ஃபார்மர் ஹை குவாலிட்டியில் பியூர் காப்பரில் ரெடி பண்ணியிருக்கோம். இது ஃபுல் ஆம்பிளிஃபையர் பார்த்திங்கன்னா HDMI ஒர்க் ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஆம்பிளிஃபையர் தான் இந்த முழு வீடியோவில் பார்த்துருக்கீங்க. இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இதில் நம்ம இதுலேயே மூவியும் பார்த்துக்கலாம். USB வழியாக நம்ம வீடியோ மூவியும் பார்த்துக்கலாம். HDMI வழியாக வால்யூம் ஏற்றுறது எல்லாமே நம்ம அதில் ரிமோட்டு என்னெல்லாம் அக்சஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே வீடியோவிலையும் பார்த்துக்கலாம். அது மாதிரி ஒரு அட்வான்டேஜ் இதில் கொடுத்துருக்கேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப இன்னொரு ஸ்பெஷல் என்ன, MP3 இதில் எல்லா சப்போர்ட்டும், அதாவது பார்த்திங்கன்னா ஆடியோ சம்மந்தப்பட்ட எல்லா ஃபைலும் இந்த ஆம்பிளிஃபையரில் சப்போர்ட் ஆகுங்க. அதே மாதிரி கண்ட்ரோல் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்குறேங்க. நார்மல் கண்ட்ரோலில் எலக்ட்ரோ கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்குறேங்க. இதில் பவர் ஆம்பு போர்டு கூட பார்த்திங்கன்னா FR4 PCB தான் SMD காம்பனண்ட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா ஹை குவாலிட்டியான காம்பனண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 2.1க்கு இவ்வளோ காஸ்ட்லியான ஏவி ரிசீவரு அந்த கஸ்டமர் கேட்டிருந்தார். அதனால் இது கஸ்டமைஸ்டு ஆம்பிளிஃபையர். நம்ம போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ எடுத்தாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, ரொம்ப காஸ்ட்லியாக தான் இவங்க போடுறாங்க அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. இது வந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப புதுமையாக இருந்தால் மட்டும்தான் போடணும். வரட்டெழுவை ஆம்பிளிஃபையர் போட்டதை திரும்ப ஒரு புதுமையே இல்லாமல் இதுதான் உலகம் பூரா போடுறதை இதுதாங்க. ஒரு காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு பிரம்மாண்டம் அப்படின்னா அந்த 4440 1230 தான், இதுதான் உலகம் அப்படின்னு எல்லா மக்களும் நினச்சிட்டு அதையே தான் போட்டுட்டு இருந்தாங்க. அதை விட்டால் எஸ்டிகே அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு என்னன்னே தெரியல. அதே மாதிரி நம்ம ரிமோட் கிட் போடுறீங்க, ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, அட்வான்ஸாக ரெடி பண்ணுறீங்களோ அடுத்த கட்டத்துக்கு போகவே இல்லை. நம்மன்னு ஒரு வீடியோ போட்டு அடுத்தது ஒரு கம்பெனி ஆம்பிளிஃபையர்லாம் கொடுக்குற அளவுக்கு நம்மளாலே பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஓனு பண்ணிட்டு வந்த பிறகு தான் அடுத்தடுத்த ஸ்டேஜ் எல்லாம் போயிட்டே இருக்காங்க. இது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி அடுத்தடுத்து அசம்பிள் பார்த்திங்கன்னா அடுத்த அப்டேட்டுக்கு போனால் தான் நம்ம புதுமையாக மக்களுக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற கேபிள் செட்டப் பாக்ஸு, அப்புறம் இந்த நிறைய டிஷ்ஷு இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில் ஒழிஞ்சிருச்சு. அதாவது பார்த்திங்கன்னா 50% ஒழிஞ்சிருச்சு. வில்லேஜ் ஏரியாவில் தான் ஒரு சில பேர் இன்னும் அது கேபிள் செட்டப் பாக்ஸ்லேயே இருக்கிறாங்க. ஏன்னா காசை கொடுத்து விளம்பரத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மளால இன்டர்நெட்டு தான். நீங்கள் இன்டர்நெட்டு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம். இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் செட்டப் பாக்ஸ் 250 ரூபா இப்படிங்கிறது வாங்குவாங்க. நீங்கள் அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நெட்டில் போட்டு பாருங்கள். இன்டர்நெட் டெலிவிஷனில் 5.1 ஒரிஜினலில்
4K ரெசல்யூஷனில் ஒரு ஆடு கூட இல்லாமல் நான் பாட்டு ஸ்கிப் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கே உட்காந்த இடத்துல இதில் போகிற எல்லா எபிசோடும் அதுலேயும் இருக்கும். ஆனால் அதில் ஹை குவாலிட்டியே இருக்குது. நீங்கள் ஹை குவாலிட்டிக்காக அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வாங்க. 10 பேர் இன்டர்நெட்டுக்கு ஒரு ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணி பாருங்கள். இன்டர்நெட்டுக்கு எவ்வளோ காசுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். அதே இன்டர்நெட் போட்டுக்குங்க வீட்டில் அன்லிமிட்டடுக்கு ஒரு நாளைக்கு 100 GB கம்மி. நான் கம்மியாக சொல்லிகிட்ருக்கேன் இந்த பேக்கேஜெலாம். நீங்கள் எத்தனை ஃபோன் வேணால் அந்த ஒய்ஃபை வழியே கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஆம்பிளிஃபயர் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஃபேமிலியோடு படம் பார்க்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது எல்லாம் ஆன்லைன் கிளாஸ். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்துக்குவாங்க. நம்ம வேணுங்கிற அளவுக்கு யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இன்டர்நெட்டுக்கு நீங்கள் அட்வான்ஸாக வர அளவுக்கு ப்ரைமு, நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் ப்ரைமு இது மாதிரிலாம் நீங்கள் அட்வான்ஸாக வர தான் உங்களுக்கு அந்த ஆடியோ வீடியோ ரெசல்யூஷனும் தெரியும். உங்களுக்கு அதாவது அமௌண்ட்டும் சேவ் ஆகும், காசும் சேவ் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு கற்காலத்துலேயே இன்னும் நான் செட்டாப் பாக்ஸில் தான் இருப்பேன். டிவிலேயே ஒழிச்சிட்டேங்க. அனலாக் பின்னெல்லாம் இப்போ சமீபத்தில் வர டிவி எல்லாமே பார்த்தீங்கன்னா அனலாக் பின் அவுட்புட் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் அனலாக்குன்ட்டு போனீங்கன்னா ஆம்பிளிஃபயரை நீங்கள் வாங்கி கண்ணில் தான் பார்த்துக்க முடியும். நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அனலாக் சுத்தமாக ஒழிஞ்சிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா 1-2 பேர் நம்ம தறிப்பற்றைக்கும் வண்டிக்கு இதுக்கு போடுறதுக்காக நீங்கள் அனலாக் பண்ணலாம். அதுக்கும் நம்மகிட்ட இருக்குது, போர்டெல்லாம் இருக்குது. ஆம்பிளிஃபயர் படு ரேட்டு கம்மியாக கொடுக்க போகிறேங்க. சும்மா தாறுமாறான ரேட்டு, கம்மி ரேட்டுக்கு கொடுக்க போகிறேங்க. நீங்கள் இல்லை பண்ணுறதே இல்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல. என்ன காரணம் அப்படின்னா நான் அதிகம் பார்த்தீங்கன்னா தேட்டர் ஒர்க்கே எனக்கு அதிகம். அதாவது ஹோம் சினிமா தேட்டர், இன்டர்நெட் டெலிவிஷனில் படம் பார்க்குற மாதிரி அதிகம். எனக்கு அந்த ப்ராஜெக்ட் தான் ஜாஸ்தி. அதனால பார்த்தீங்கன்னா இந்த லோ காஸ்ட் ஆம்பிளிஃபயருக்கு நான் ஃபீல்டு ஒர்க் அப்படிங்கிறத விட நம்ம அதில் நான் செய்கிறக்கு டைமும் இல்லை, உட்காந்து செய்கிறதில்ல. அப்படி செஞ்சாலும் பாருங்கள் பிசிபிலாம் ஏகப்பட்ட மாடல் அதாவது இப்போ ஏகப்பட்ட மாடல் 2.1, 5.1 இது மாதிரிலாம் நல்ல பிசிபி LM38866 A to Z எல்லாமே போட்டு விட்ருக்குங்க. இந்த டிடிஎஸ் சீரீஸில் எல்லா ஐசிலையுமே போட்டுட்டுங்க. மார்க்கெட்டில் எது கிடச்சாலும் சரி அதுக்கெல்லாம் பிசிபி போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாமே பிசிபி ரெடியில் இருக்குது, கேப்நெட் ரெடியில் இருக்குது, பேனல் ஒன்று தான் ரெடியில் இல்லை. அதே மாதிரி அசம்பிள் பண்ணல. எல்லா காம்பனன்ட்ஸும் வாங்கி வச்சுருக்குங்க. இது இந்த தீபாவளிக்கு ஆஃபர் கம்பல்சரி கொடுப்புங்க. இந்த 2.1 ஆம்பிளிஃபயர் போர்டெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். அதெல்லாம் ஹை குவாலிட்டியாக FR4 பிசிபி தான். எதுவுமே பிசிபி குவாலிட்டி கம்மியாகவும் காம்பனன்ட்ஸ் குவாலிட்டி கம்மியாகவும் எதுவுமே போட மாட்டேங்க. எதுவுமே நம்ம குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இருக்காது. ஒரு வண்டி செட் அப்படின்னா வச்சுக்கோங்க, ஸ்டீடியோ அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட்டு, அப்படி லெஃப்ட் ரைட்டு கேட்குற மாதிரி டாடா எஸ்க்கும் சரி, ஒரு பிக்கப் பொலிரோ இல்லை அசோக் லைலாண்டு இது மாதிரி ட்ராவல்ஸ் வரைக்குமே போட்டுக்கலாங்க. அதாவது 12 வோல்ட் பேட்டரி உள்ள வண்டிக்கெலாம் 800 ரூபாயிலிருந்தே ஸ்டார்டிங் இருக்குங்க நம்மகிட்ட. 800 ரூபாயிலிருந்து இருக்கிறோம். அது இப்போ பொருள் ஜாஸ்தியாகங்காட்டி 800 ரூபாயிலிருந்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு பண்ணிருக்கிறோம். ஃப்ரெண்டு அக்ரக்கல் பேனலு எலக்ட்ரோ கண்ட்ரோலு, சும்மா சாதா கண்ட்ரோல் இல்லைங்க. 10 ரூபா வால்யூம் கண்ட்ரோலில் ஒரு கண்ட்ரோல் 100 ரூபா வரும். அது மாதிரி கண்ட்ரோல் ஐட்டமே நல்லதாக போட்டு ஹை குவாலிட்டியாக ஒயர்லாம் போட்டு 800 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணிக்க. ஏன்னா நாங்கள் ஓன் ப்ராடக்ட்டு நாங்கள் ரெடி பண்ணுறது பார்த்திங்கன்னா ஓன் ப்ராடக்ட்டு. அதனால பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ ரேட்டு என்னால் கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ ரேட்டு நான் கொடுக்க முடியும். அதே அளவுக்கு தரமாக கொடுக்க முடியும். சும்மா நார்மலாக கிடையாதுங்க. தரமான ஒரு ஆடியோ வீடியோ நம்மளால் கொடுக்க முடியுங்க. அந்த அளவுக்கு நீட்டாக ரெடி பண்ணி தருவங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கஸ்டமர் வெயிட் பண்ணுங்க கண்டிப்பாக. அதே மாதிரி ஆம்பிளிஃபயர் செய்கிறது, அது சொல்லி கொடுக்குறது, அது மாதிரிலாம் நான் வீடியோ போட மாட்டேன். என்ன காரணம்னா இதில் நான் கொஞ்சம் வருஷம் இப்போ நேற்றுலாம் யூடியூப்பில் வீடியோ போடல, ஃபேஸ்புக்கில் வீடியோ போடல. குறைஞ்சபட்சம் நாளாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2007, 8, 9, 10, 11 அந்த காலத்துலேருந்தே நம்ம இந்த வீடியோலாம் போட்டு காப்பிரைட் பிரச்சனை பல சேனல்களில் அனுபவப்பட்டு வெளியே வந்திருக்கிறேன். அதேமாதிரி நம்ம நேரடியாக வேலை செய்கிற பசங்களே பார்த்திங்கன்னா தொழில் கற்றுக்கு வர்றது நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஆனால் நேரடியாக கற்றுக்கிறவங்களே பார்த்திங்கன்னா பவரில் எதுதோ கையெல்லாம் பட்டுருது, நிறைய ப்ராப்ளம் ஆகுது. ஏன்னா தகுந்த பாதுகாப்பு இல்லாமல் அசால்ட்டாக அதாவது கரண்ட்டில் வேலை செய்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கரணத்தை பண்ணால் மரணம். அதில் போய் நம்ம ஒரு கைடு நம்ம ரெடி பண்ணி தரோம், இந்த ஆம்பிளிஃபயர் இங்கே சால்ட் இப்படிங்கிறோம், நம்ம கரண்டில் கையை வச்சு செத்து போயிட்டானே யார் பொறுப்பேற்றுக்கிறது? அதனால் பார்த்திங்கன்னா நான் இது முக்கால்வாசி கனெக்ஷன் எப்படி மேலோட்டமாக ஒரு போர்டு நான் கொடுக்குற மார்க்கெட்டில் ஒரு ஆம்பிளிஃபயர்னு நீங்கள் மேலோட்டமாக இது கனெக்ஷன் கொடுங்க படிக்கும் அப்படிங்கிறது மட்டும் தான் நான் சொல்லிக் கொடுக்க முடியுமா? டீப்பாக அதை நான் சொல்லிக் கொடுக்க முடியாது. எங்கிட்ட நேரடியாக வர கஸ்டமருக்கு நான் கைடு பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்கும். அதை நான் அப்படியே ஓப்பனாக யூடியூப்பில் நான் சொல்ல மாட்டேன். தொழிலை நான் முழுசாக வெளிப்படையாக அப்படியே நம்ம செய்கிற வித்தையை அப்படியே வெளியில் சொல்ல மாட்டேன். எனக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுருக்கிறேன்.
அதை நான் கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு கஸ்டமர் தான் ரொம்ப முக்கியம். இந்த அரகுற டெக்னீஷியன் எனக்கு முக்கியமே தேவையில்லைங்க. அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தா பொழப்பு நடத்துன்னு எனக்கு அவசியம் இல்லை. அவங்க என்ன ஜாலராக போட்டுக்கிட்டு அவன் இப்படி வீடியோ போடுறாங்க, அவங்க இப்படி யார் போட்டாலும் சரி, எனக்கு வர கஸ்டமரு நான் கொடுக்குற டேஸ்ட்டுக்கு என்கிட்ட கஸ்டமர் இருக்காங்க. என் கஸ்டமர் நான் திருப்தி பண்ணால் போதும். நான் ஒரு ஆம்பிளிஃபையர் செஞ்சு கொடுத்தேன்னா அந்த கஸ்டமர் 10 கஸ்டமர் ஜாயின் பண்ணிட்டு வருவாங்க. என்ன காரணம்னா சிவாகிட்ட போனால் அவ்வளோ தெளிவாக இருக்கும். என்கிட்ட வந்து பாருங்கள், ஆடியோ அவ்வளோ குவாலிட்டி கொடுப்பாப்புல. சும்மா எடுத்த பிடிச்ச ஆம்பிளிஃபையர் செஞ்ச கொரியர் தூக்கி விசுறுனா அவ்வளோதாங்க, இதுக்கு இவ்வளோதாங்க, நீங்கள் கொடுத்த காசுக்கு இவ்வளோ தான் படிக்குங்க, இல்லைன்னா அவ்வளோதாங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேங்க. உங்களுக்கு இதெல்லாம் போட்டால் இவ்வளோ ரேட் வருங்கண்ணா, நல்லா திருப்தியாக வேணுன்னா இந்த மாதிரிலாம் வேணுங்கண்ணா, உங்களுக்கு பிடிச்சா செய்யுங்கண்ணா அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுவேன். இல்லை அப்படிங்கிற வேலை இருக்குது அப்படின்னாலும் வாட்ஸ்அப் மெசேஜ் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஜாஸ்தி எடுக்க முடியாது. நீங்கள் கடைக்கு வர மாதிரி அட்ரஸ் கேட்குற மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணுங்க. நான் உங்கள் லொக்கேஷனில் பின் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி யூடியூப்பில், நீங்கள் ஈஸியாக பார்த்து வந்துக்கலாம். நான் அதிகம் நம்ம பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இருக்க முடியாது. டெமோ பார்க்குறதுக்கு நம்ம டெமோ தேட்டர், இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கிற வீடியோ எடுக்கிறதுல டெமோ தேட்டர் தான். டெமோவும் நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்கலாம். அதேமாதிரி நம்ம சர்வீஸு பக்கத்தில் இருக்குது, நம்ம சர்வீஸ் பண்ணுற நம்மளோட கடை பக்கத்தில் இருக்குது. அதேமாதிரி குடோனு எல்லாமே ஏ டு ஜெட்டு நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்மக்கிட்ட நீங்கள் வந்து நீங்கள் கொரியரை எது பண்ணுறதா இருந்தாலும் சரி, நேரடியாகவும் வந்தாலும் சரி, நீங்கள் கொரியரே வேணும் அப்படின்னாலும் பேனலு இதுக்கெல்லாம் எதுக்குமே வாரண்டி கொடுக்க மாட்டோம். நேரடியாக வந்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் எங்கிட்ட செக் பண்ணி தெளிவாக வாங்கிட்டு போய்க்கலாம். நம்ம அந்தளவுக்கு நீட்டாக வேலை செஞ்சு கொடுத்துருவோம். நம்மளை பொறுத்தவரைக்கு மாதத்தில் ஒருத்தர் வந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நீட்டாக செஞ்சு கொடுத்தனா போதும். எனக்கு பெரிய பிஸ்னஸ் வாரம் 10 ஆம்பிளிஃபையர் 20 ஆம்பிளிஃபையர் சும்மா அடுக்கி வச்சு தாட்டி விட்டால் போதும். அதுக்கு ஒரு 10 பசங்களை வச்சு வாங்க தம்பி சால்ட்டு வச்சா படிச்சிருச்சா, ஓகே மார்க்கெட்டில் இருக்கிற பொருளை வாங்கி போட்டோமா, தள்ளி விட்டுமா, இது ஆகா ஓகம், இந்த போர்டு ஆகா ஓகம், இந்த பச்சை கலர் போர்டு போட்டால் வேறு லெவலுங்க. கருப்பு கலர் போர்டு பார்த்திங்கன்னா அவரது சரியில்லைங்க, நல்லா தான் கொடுத்துட்டு இருந்தா, அப்புறம் இப்போ சரியில்லை அப்படி இப்படின்னு மாற்றி மற்றவங்களை புறக்கணிச்சிட்டு அவங்கள மெதிச்சிட்டு மற்றவங்களை அப்படியே நல்லவன் மாதிரி பேசி அப்படியே நல்ல பேர் எடுத்து அதுக்கு அப்படியே 4 போர்டை சால்ட் வச்சு காட்டி நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்ட்டுலாம் நம்ம போக முடியாதுங்க. நம்மளுக்கு தொழிலுங்கிறது, ஏன்னா நம்மளுக்கு வந்து தொழில் மேலே ரொம்ப எப்பயுமே ஒரு பற்று, அதை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. அவ்வளோதான். நம்மளுக்கு தெரிஞ்சது நம்மளோட போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். அடுத்த கட்ட நடவடிக்கை அடுத்தது நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவிலையும் புதுசாக மற்றவங்க கற்றுக்கணும், இப்படியெல்லாம் இருக்குதா, இப்படியும் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒரு ஆம்பிளிஃபையர் செஞ்சாலும் சரி, ஸ்பீக்கர் செஞ்சாலும் சரி அப்படி ரெடி பண்ணி தான் கொடுப்பேன். நான் எது பண்ணாலும் ஒரு கொஞ்சம் புதுமையாகவும் இருக்குதுன்னு நினைப்பேன். அந்தளவுக்கு குவாலிட்டி எதிர்பார்ப்பேன். அதனால தான் நான் ஓனாக பாக்ஸு செய்வேன், ஸ்பீக்கரும் செய்வேன், கேபினட்டு நம்ம ஓன் கேபினட்டு, பிசிபி நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓனாக தான் ரெடி பண்ணுவோம். ட்ரான்ஸ்ஃபார்மரும் நம்மளே ஹேண்ட்மேடில் சுற்றுவோம். டொராயில் மட்டும்தான் வாங்கிக்கிறோம் கஸ்டமைஸ்டு பண்ணி. ஒரு சிலது எல்லாமே அதாவது 100% நானே தான் செய்வேன். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்வேன். இதில் நாய்ஸோ இப்போ பாருங்கள், ரன்னிங்கில் இருக்கிற ஆம்பிளிஃபையரில் நாய்ஸோ அம்மிங் இதுன்னு இருந்தால் அடுத்த நிமிஷமே அந்த ஆம்பிளிஃபையர் கஸ்டமருக்கு கொடுக்க மாட்டேன். நல்லா இல்லைன்னு ஓப்பனாக சொல்லிடுங்க, தூக்கி அடிச்சிருவான். அந்த கஸ்டமர் வற்புறுத்தி என்கிட்ட இதே தான் வேணுங்க ஜி, எனக்கு இப்படியே தான் வேணுங்க, நான் இன்னொரு யூடியூப் சேனலில் பார்த்துங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நான் புறக்கணிப்பேன். வேண்டாங்க, தயவு செஞ்சு வேண்டாங்க, இது ஃபெயிலியருங்கன்னா ஃபெயிலியர்னு சொல்லிடுவேன். அதேமாதிரி என்கிட்ட போர்டு கொடுத்தாங்கனாலும் யார் கொடுத்தாலும் சரி நான் ஓப்பனாக சொல்லுவேன். எனக்கு திருப்தி இல்லைன்னா அது நான் யூடியூப்பில் பதிவு பண்ணவே மாட்டேன். அது நம்மளுக்கே திருப்தி இல்லை, நாம் சொல்லி ஆக ஓகன்னு சொல்லி அதை வாங்கி அவங்களுக்கு அந்த பவர் ஆம்பிளிஃபையர் இல்லை பவர் சப்ளை மேட்ச் ஆகாமல் அது நம்மளை என்ன மாதிரி 1000 டெக்னீஷியன் இருப்பாங்க. அவங்கள வீட்டில் கூட ஆம்பிளிஃபையர் போடலாம், இல்லை நம்ம கடையை வச்சு போடலாம். இவர் போட்டுட்டாரு, இவருடைய போர்டை வாங்கினோம்னா ரொம்பவும் அருமையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம சொல்லி அது அவங்களுக்கு திருப்தி இல்லாமல் போயிடுச்சுன்னா அது உண்மையிலே சொல்கிறேன், அது தொழிலுக்கு அழகில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நான் யாரோட போர்டையும் யாருது சீக்கிரம் குறையும் சொல்ல மாட்டேன், அதேமாதிரி நிறையும் சொல்ல மாட்டேன். எனக்கு வேணுன்னா நான் செஞ்சுக்குவேன், ரெடி பண்ணிக்குவேன். என்னோடய ஒவ்வொரு போர்டும் பார்த்திங்கன்னா எனக்காகவே நான் செஞ்சது. எனக்கு பிடிச்ச போர்டை நான் சொல்லுவேன், இவர்கிட்ட வாங்கிக்கோங்க, எனக்கு திருப்தியாக இருக்குன்னு. நான் அதிகம் யாரோட போர்டும் பார்த்திங்கன்னா விளம்பரம் ஜாஸ்தி செய்ய மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோட ரொம்ப பழைய நண்பர் என்னோடய அண்ணன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அண்ணனோட போர்டு மட்டும்தான் நான் யூடியூப்பில் சொல்லுவேன் ஜாஸ்தி, அதிகம் எல்லாத்தோட போர்டு சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் அந்த போர்டை பற்றி தான் பார்க்க போகிறீங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. பாஸ் பண்ணிட்டு தம்பி. லோ காஸ்ட் ஆம்பிளிஃபையரோட 5.1 பவர் ஆம்பிளிஃபையர் தான் பார்க்க போகிறீங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபையர் செக்ஷன் இருக்கும், ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் இருக்குங்க.
இது DDS 7292வும் 7265 இந்த ரெண்டு ஐசியும் மெர்ச் பண்ணுற மாதிரி பவர் ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. பிசிபி பார்த்தீங்கன்னா தெரியும், ஹை குவாலிட்டியான பிசிபி, நம்ம ஓன் பிசிபி போர்டுங்க. இது ஒரு 100 ஆம்பிளிஃபையருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது தீபாவளி ஆஃபருக்கு கொடுக்க போகிறேங்க. வெயிட் பண்ணுங்க. நல்லா தரமான ஆம்பிளிஃபையர் லோ காஸ்ட்டில் தீபாவளி கொடுக்க போகிறேங்க. அதே மாதிரி 2.1 ஆம்பிளிஃபையருங்க. இது STK சீரீஸுங்க. இது 4558 சப் ஃப்ரீ ரெடி பண்ணி லோ பாஸ் ஃபில்ட்ரு போட்டுங்க. இதுலேயும் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டு, பேஸ் ட்ரிபிளுங்க போட்டு 2.1 STK செட்டுங்க. இதில் 4N41 4N42 4N91 4231 எந்த ஐசி வேணும் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு வாட்டேஜ் பொறுத்து பக்காவான டிசைனில் ரெடி பண்ணியிருக்கிறாரு நம்ம சஞ்சனா ஆடியோ. அவரோட கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துருங்க. உங்களுக்கு ஐசியோட போர்டு அவர் சேல்ஸ் பண்ணுவார், நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க. இது ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டில் 2.1 போர்டு ரெடி பண்ணி போகிறேங்க. இது FR4 பிசிபி தான். காம்பனன்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டியான கெல்ட்ரான் கெப்பாசிட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. நல்லா குவாலிட்டியான, இதுக்கப்புறம் நாம் வேணுங்கிற குவாலிட்டியில் கெப்பாசிட்டி போட்டு தந்துடுவார். கெப்பாசிட்டர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கெப்பாசிட்டர் கொடுத்துருவார். நல்லா ஹை குவாலிட்டியான போர்டு, உங்களுக்கு கேட்குற மாதிரி ஐசி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி அவர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாருங்க. ஹீட் சீலிங் நல்லா தரமாக போட்டு கொடுத்துருவாரு. நம்ம இதில் உங்களுக்கு லோ காஸ்ட் ஆம்பிளிஃபையர் போட்டு நம்ம நெக்ஸ்ட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, உடனே கேட்காதீங்க எப்போ வருவாருன்னு. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. தரமான ஒரு வீடியோலாம் இறக்க போகிறோம். லோ காஸ்ட்னால் சும்மா தாறுமாறான லோ காஸ்ட்டில் கொடுக்க போகிறேங்க ஆம்பிளிஃபையர். அது மேலே தரமாக கொடுக்க போகிறேங்க. அவரே 5.1 போர்டு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. இதுவும் பாருங்கள், இதுலேயும் ஃப்ரிட்ஜு ரெக்டிஃபையர் செக்ஷனோட, இதுவும் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷனோட அப்படியே 5.1. நீங்கள் ஒரு ரிமோட் கிட்டு ஆம்பிளிஃபையர் செய்கிற மாதிரி இருந்தால் 3 STK ஐசி போட்டு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், டிரைவர் செக்ஷனில் பாருங்கள் ஃபீஸிபிள் ரெஜிஸ்டர் போட்டு அவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. எல்லாம் இங்கே MFR ரெஜிஸ்டரு, அருமையான ரெஜிஸ்டர் பாருங்கள். 1 வாட்டு 1/2 வாட்டு இதெல்லாம் பாருங்கள், நல்லா கம்பெனி ரெஜிஸ்டராக போட்டிருக்கிறாருங்க. கெப்பாசிட்டி பாருங்கள், எல்லாமே ஒரு நல்லா கெல்ட்ரான் போட வேண்டிய இடத்துல கெல்ட்ரான் போட்டிருக்கிறாரு. எல்லாமே ஒரிஜினல் கெப்பாசிட்டர் தான். இது கொஞ்சம் பிசிபி கொஞ்சம் நல்ல குவாலிட்டி தான், கொஞ்சம் மீடியம் குவாலிட்டி. இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்காது FR4 அளவுக்கு. என்ன காரணம்னா மார்க்கெட்டில் STK போர்டு தாறுமாறான லோ காஸ்ட்டுக்கு விற்கிது. அதனால் அது அவர் அந்த இடத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதாவது குவாலிட்டி காம்ப்ரமைஸ் குறைக்கக்கூடாது. ஆனால் பட்டு பார்த்திங்கன்னா பிசிபி ஒரு சில காஸ்ட்டில் குறைக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் கொஞ்சம் கம்மியான ரேட்டு கொடுக்கணும். ஏன்னா மார்க்கெட்டில் முடிஞ்ச அளவுக்கு சீப்பாக தான் எதிர்பார்க்குறீங்க. அந்த சீப்புக்கோசரம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ண போர்டு. ஆனால் இந்த 2.1 அதில் எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ண கிடையாது. குவாலிட்டி விட்டு கொடுக்கல, அருமையான ஒரு வேலைப்பாடுகள் அருமையாக இருக்குங்க. இவரோட கான்டாக்ட் டீட்டெயிலாம் கொடுத்துறேன். நம்ம ஆம்பிளிஃபையர் பற்றி இப்போ பார்க்கலாங்க. நம்ம ஆம்பிளிஃபையருங்க இது சப்வூஃபருக்கு மட்டும், சப்வூஃபர் வால்யூமு. கஸ்டமர்கிட்ட ஸ்பீக்கர் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி. இது பவர் ஆன் ஆஃப் சுவிட்சுங்க. இது பார்த்திங்கன்னா ஆக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே ஃப்ரீ ஆம்பிளிஃபையரு டிஜிட்டல் போர்டு போட்டிருக்கோம். அதை பற்றியும் அதுக்கும் நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இந்த சுவிட்சுங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா வால்யூமு, பேஸு, மிட்டு, ட்ரிபிளு இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இது யூஎஸ்பிங்க. இது யூஎஸ்பி ஆடியோ வீடியோ ரெண்டுமே எடுக்கும். ஹார்ட் டிஸ்க்கு நம்ம போட்டுக்கலாங்க. இது டோட்டல் மாஸ்டர் வால்யூமுங்க. அப்படியே பேக் வியூ பார்க்கலாங்க. இது பேக் வியூங்க. இது பவர் ஆன் ஆஃப் ஃப்ரண்ட்லேயும் இருக்கும். இங்கே மெயின் பவர் ஆன் ஆஃபுங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபீஸ் இருக்கும். இந்த ஹோல்டர் கட்டினீங்கன்னா ஒரு ஃபீஸ், நீங்கள் ஏதோ டைம் பவர் இஷ்யூ ஆகி ஃபீஸ் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நம்ம எடுத்துகிட்டு மீண்டும் ஃபீஸ் கடைக்கு தேட தேவையில்ல. ஒரு ஃபீஸ் நீங்கள் பேர் இருக்கும், அதுலேயே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவர் கேபிளுங்க நார்மலாக. இதெல்லாம் சும்மா வசனமாக பேச தேவையில்லைங்க. இதெல்லாம் எப்பயும் போல் டெர்மினல் ஜாக்கெட்லாம் பார்த்திங்கன்னா பனானா ஜாக்கெட் தான். இதை பற்றி வேணால் நம்ம சொல்லலாங்க. இதுலேயும் ஒரு யூஎஸ்பி இருக்குது, இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி ஹார்ட் டிஸ்க்குன்னு போட்டுக்கிறதா இருந்தால் இதுக்கு ரிமோட்டு, இந்த ஆம்பிளிஃபையரு ரிமோட்டும் கொடுத்துருவோம். இது HDMI அவுட்புட்டுங்க. நம்ம HDMI வழியாக இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டிவியை பார்த்துக்கிறதா இருந்தால் அதை பார்த்துக்கலாம். கவர்மெண்ட் டிவி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வீடியோ எடுத்துக்கலாம்.
ஆடியோவும் வெளியில் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஆப்டிக்கல் வழியாக 5.1ங்க. 5.1 நீங்கள் 5.1 ஆம்பிளிஃபையர் அனலாக் ஆம்பிளிஃபையர் வச்சுருக்கீங்கன்னா இந்த போர்டு கூட தனியாக வாங்கிக்கலாம். இந்த போர்டு பிஸ்மியில் சேல்ஸ் ஆகுதுங்க. இந்த போர்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த போர்டு சேல்ஸ் இருக்குங்க. இது அனலாக்கு ஆக்ஸ் பண்ணுங்க. இந்த ஸ்டீடியோ ஆம்பிளிஃபையரில் இதுக்கப்புறம் நான் டெமோ பார்க்கணும் அப்படின்னா என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. நீங்கள் ஒரு டெக்னீஷியன் போர்டெல்லாம் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்களும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம போர்டு எந்த போர்டு நீங்களாலும் சரி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் லிங்க்கு கீழே கொடுத்துருக்குறேன். நம்ம பேஜை லைக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற வீடியோவும் பாருங்கள். ஏன்னா சினிமா சாங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அதுலேயும் காப்பிரைட் பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் குரூப்பில் நான் பதிவிடுறேன் இந்த டெமோ வீடியோலாம், சினிமா பாட்டெல்லாம். நீங்கள் அதில் போய் பார்த்துக்குங்க. இந்த 2.1 எப்படி இருக்குங்கிறத நீங்கள் அதில் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் நாம் சந்திப்போம்.